வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய கிறிஸ்ட் தி கிங் இன்ஜினியரிங் காலேஜஸோடைய லாஸ்ட் இயர் கட் ஆஃப் வந்து என்ன, இந்த இயர் வந்து எந்தெந்த மாதிரியான கட் ஆஃப் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முழு விவரங்கள் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காலேஜஸ் பற்றின அட்மிஷன் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் எல்லாமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்புடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. தி கிறிஸ்ட் கிங் இன்ஜினியரிங் காலேஜ் வந்து கோயம்புத்தூர் காரமடையில் வந்து இருக்குதுங்க. இந்த காலேஜஸில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் டேட்டா சயின்ஸ் கோர்ஸை பொறுத்த வரைக்கும் ஓசிக்கு 125 கட் ஆஃபும், பிசிக்கு 104, பிசிஎம்க்கு 90, எம்பிசிக்கு 90.5, எஸ்சிக்கு 97, எஸ்சிஏக்கு 85, எஸ்டிக்கு 84 கட் ஆஃபும் தேவைப்படுதுங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் பொறுத்த வரைக்கும் ஓசிக்கு 138 கட் ஆஃபும், பிசிக்கு 105 கட் ஆஃபும், எம்பிசிக்கு 98.5 கட் ஆஃபும், எஸ்சிக்கு 94.5 கட் ஆஃபும், எஸ்சிஏக்கு 136 கட் ஆஃபும் தேவைப்படுதுங்க. எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் பொறுத்த வரைக்கும் 115.5 கட் ஆஃபும், பிசிக்கு 80 கட் ஆஃபும், எம்பிசிக்கு 84.5 கட் ஆஃபும், எஸ்சிக்கு 89 கட் ஆஃபும், எஸ்சிஏக்கு 92 கட் ஆஃபும் தேவைப்படுதுங்க. எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும் ஓசிக்கு 114 கட் ஆஃபும், பிசிக்கு 80.5 கட் ஆஃபும், எம்பிசிக்கு 82 கட் ஆஃபும், எஸ்சிக்கு 80.5 கட் ஆஃபும் தேவைப்படுதுங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் கோர்ஸை பொறுத்த வரைக்கும் ஓசிக்கு 86 கட் ஆஃப்லேயும், எம்பிசிக்கு 84 கட் ஆஃப்லேயும், எஸ்சிக்கு 80 கட் ஆஃப்லேயும் அட்மிஷன்ஸ் வந்து க்ளோஸ் ஆகிருக்குதுங்க. இந்த இயர் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் டேட்டா சயின்ஸுக்கும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் கோர்ஸஸுக்கும் வந்து கட் ஆஃப் வந்து 5 கட் ஆஃபுக்கு மேலே வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குதுங்க. இசிஏ பொறுத்த வரைக்கும் இப்போ நிறையா மாணவர்கள் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுக்கும் வந்து 120 கட் ஆஃபும், பிசிக்கு 85, 90 கட் ஆஃபும் வந்து தேவைப்படுறதுக்கான வாய்ப்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குங்க. எம்பிசி பிசியை பொறுத்த வரைக்கும் 90, 95க்கு மேலே கட் ஆஃப் இருந்தால் வந்து சீட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரிபிள்இயை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி தாங்க. மெக்கானிக்கல் பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் இயர் வந்து சில சீட்ஸ் எல்லாம் ஃபுல்லாகாமல் இருந்துச்சு. ஸோ அவங்க வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சீட்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இதே மாதிரி கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய அனைத்து காலேஜஸோடைய அட்மிஷன் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம காலேஜஸில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் அந்த வீடியோஸையும் பாருங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.